வெல்கம் பேக் டு பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்லி. நான் உங்கள் தோழி vasanthakanniah. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் உங்களை மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. 2-3 வீக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நடுவில் ஒரு ஷார்ட்ஸ் தான் போட்டேன். எல்லாம் அந்த நவம்பரில் மழைன்னொன்னே 2 days இந்த மழையோட இதை தான் நான் உங்களுக்கு அந்த 2 days நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பட்டு நம்மளை ஒரு மழைக்கு இப்படி பண்ணுறோம், பட் மழை நமக்கு தேவை. இந்த ஒரு மாதத்தில் பெய்கிற மழை தான் நெக்ஸ்ட்டு 1 yearக்கு நமக்கு எல்லாத்துக்குமே. அப்புறம் சம்மரில் தண்ணி இல்லை தண்ணி பஞ்சம்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிற தண்ணியை சேமித்து வைக்கிறது, மழை வர்றது யாருக்கும் அவ்வளோவா விரும்புறதில்ல. காரணம் சரியான மழை நீர் போகிறதுக்கு வழி இல்லாமல் தேங்கி கிடக்கிறதுனால நம்ம அப்படி ஃபீல் பண்ணுறோம். அதுதான் காரணம். நானே நினச்சி பார்த்தேன், நம்ம 2 நாள் மழையிலேயே இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்களே, அப்போ அசாம் அதிக மழை பொழியும் இடம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது படிச்சிருப்போம், சிறப்புஞ்சின்னு. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இப்போ எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு நானே நினச்சிக்கிட்டேன் மனசில். பட் மழையை நம்ம வரவேற்போம். இந்த மழை மாதம் ஃபுல்லாக, நவம்பர் ஃபுல்லாக விட்டு விட்டு மழை பெய்து கொண்டு தான் இருக்கும். அதை நம்ம சமாளிக்கணும், அதை நம்ம என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழைக்கு முதல் நாளே உஷாராக போய் ரிலையன்ஸில் ப்ரொவிஷன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். தீபாவளிக்கு அப்புறங்கிறதுனால திங்ஸ் எல்லாமே நிறைய இருந்தது. தீபாவளிக்கு வரவழைச்சது எல்லாமே அதில் இருந்தது ஸ்டாக். வீட்டிற்கு வந்தவுடன் 1/2 hour லோபியா சப்ஜி பண்ணிட்டேன். ஆனால் என்ன, தட்டாம்பயிறு ஒயிட்டு கராமணி அதை 5 hours முன்னாடியே ஊற வச்சுருந்தேன் காலையிலேயும். அதனால் வந்தவுடனே டப்புன்னு குக்கரில் ஒரு தாளித்து சப்ஜி வச்சாச்சு. குக்கரில் ஆயில் நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு, அடுத்து இது நறுக்கி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன் அந்த கிளிப்பிங்க்கு. ஒரு பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அதை ஒரு ஃப்ரை லைட்டாக பண்ணிவிட்டு, அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த காராமணியவும் கொட்ட வேண்டியது தான். கொட்டிட்டு இது வேகிறதுக்கு தேவையான அளவு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2 டம்ளர் நல்லா பெரிய டம்ளர்லேயே 2 கிளாஸ் ஊற்றினேன். தண்ணி வேகிறதுக்கு தண்ணி வேணும்ல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டேன். மசாலா ஒரு ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சப்பொடி, குழம்பு பொடி 1 ஸ்பூன், ப்ளஸ் கரம் மசாலா 1 ஸ்பூன், அவ்வளோதான் போட்டு மூடியாச்சு. பக்கத்துலேயே சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த நேரம் குக்கரில் அது ஒரு 4 விசில் வந்தால் போதும். அதுக்கப்புறம் இது நின்னதுக்கப்புறம், சவுண்டு நின்னதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து குக்கரை திறந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியை போட்டு கார்னிஷிங் பண்ண வேண்டியதுதான். அந்த கராமணியை இனி கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணால் நல்லாயிருக்குன்னு ஃபீல் பண்ணேன். அதனால் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணிவிட்டு, உப்பு டேஸ்ட்டு பார்த்து உப்பு கொஞ்சம் போட்டுட்டு, திருப்பி ஒரு 2 minutes அடுப்புலையே வச்சுருந்தேன் ஓப்பனில், குக்கரை மூடாமல். அவ்வளோதாங்க. ஹாட் பேக்கில் ரொட்டி சப்பாத்தி ரெடி, சப்ஜியும் ரெடி. கராமணி சப்ஜி, லோபியா. இந்த 2 பேர் தானே, அதனால் அவ்வளவுதான், ஈஸியாக முடிஞ்சிருச்சு. காலையில் லேசாக மழை இல்லாமல் இருக்கும்போது ஈரத்துலேயே கோலத்தை போட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், லேசு மழையிலேயே என்ன லெவலில் இருக்குன்னு தூறல் தூறிக்கிட்டு இருக்கு. கரெக்டாக 7 மணிக்கு ஒரு தூறல் வந்தது. கொஞ்சம் நேரம் தூரும், அப்புறம் மழை நிற்கும். இப்படியே போய்கிட்டு இருந்தது ஒரு டே ஃபுல்லாக. மெசனைன் ஃப்ளோரில் ஏறி துணிகளை காய போட்டுட்டு அந்த மழையை தூறல் எப்படி ரசிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்தது. பட் இந்த கம்பி வலை போட்டிருக்கிறதுனால கிளியராக எடுக்க முடியல, கேப்பில் அது தெரியும்.
இலைகள்லாம் மழையில் நனைஞ்சு பச்சை பச்சேர்னு இருக்கிறது பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. அதனால் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தேன். சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இது டே ஃபுல்லாக விட்டு விட்டு மழை பெஞ்சதுனால வாக்கிங் வெளியில் போக முடியாமல் எங்கள் ஹஸ்பண்டை பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே ஒரு நடை ஹால் இப்படி அப்படியும் போய்கிட்டே இருந்தார். எனக்கு அதை பார்க்கும்போது காமெடியாக இருந்தது. அவரே சொன்னார், இன்றைக்கி நல்லா இந்த பிக் பாஸில் சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி நம்ம 2 பேரும் உள்ளேயே இருக்கோன்னு. வேறு வழி, வெளியிலேயே போக முடியாது மழையில், என்ன பண்ண முடியும். நான் அவர் நடக்கிறது அவருக்கு தெரியாமல் எடுத்தது சைடில் போயிடுச்சு. ஆனால் அவர் இந்த மாதிரி நம்ம 2 பேரும் பிக் பாஸ் மாதிரி தான் இப்போ இருக்கோன்னு சொன்னது, பிக் பாஸில் இருக்கிற மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயே இருக்கோன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரே சிரிப்பாக வந்துருச்சு, காமெடி மாதிரி. நெல்லிக்காய் வாங்கினது கரெக்டில் இருந்ததுங்க. அதை இரவு நேரத்தில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துணி வச்சு தொடச்சிட்டு அப்படியே ரூமில் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து துருவிட்டேன். நெல்லிக்காயை ஹல்வா பண்ணலான்னு தான் துருவேன். ஏன்னா நம்மளை ஊறுகாயெல்லாம் போட்டோம்னா எங்கள் ஏஜுக்கு அந்த காரம் உப்பெல்லாம் சாப்பிட முடியாது, நல்லது கிடையாது. அதனால் இப்படி பண்ணிடுவோன்னு சொல்லி ஹல்வாவாக துருவி இந்த மாதிரி இது பண்ணி கிரேட் பண்ணி ஹல்வா பண்ண போகிறேன். இதுவும் கொஞ்சம் டைமிங் ப்ராசஸ் தாங்க. முதல் நாள் நைட்டு பண்ணி என்னால் உடனே ஹல்வா பண்ண முடியலை. மெஷர்மெண்ட் மட்டும் எவ்வளவு இருக்குதுன்னு பார்த்து அந்த கப்பு நிறைய வந்தது. அது மட்டும் அப்படியே பண்ணி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நெக்ஸ்ட் டே லன்ச் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததை எடுத்து ஸ்டீமில் வச்சேன். இட்லி தட்டில் ஒரு 5-6 மினிட்ஸ். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால ஒரு 10 மினிட்ஸே பண்ணலாம் கொண்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தேன். இட்லி தட்டில் வேக வச்சு அப்புறம் எடுத்து ஆற வச்சு வெல்லம் 3/4 கப்பு 1/4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா இதானதுக்கப்புறம் பாகு ஸ்டேஜில் ரொம்ப வேண்டாம், கரைஞ்சதுக்கப்புறமே இதை போட்டு இந்த நெல்லிக்காய் துருவுனதை போட்டு கிளற வேண்டியது தான். அப்படியே கிளறிட்டேன். இது ஒரு 1/2 ஹவருக்குள்ளே ஆயிடுச்சு. தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் கிளறணும். அப்போ தான் நம்ம கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்க முடியும். இது டெய்லி 1 ஸ்பூன் நெல்லிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, மெடிசினல் பெனிஃபிட் இல்லையா. டெய்லி 1 ஸ்பூன் சாப்பிடலாம் தித்திப்பாக. அதுக்காகத்தான் நான் இந்த ஐடியாவில் பண்ணேன். நல்லா தண்ணி இல்லாமல் சுண்டி வந்தப்போ பாத்திரத்தில் அப்படி ஒட்டாமல் வரும். அந்த டயத்தில் இறக்கி வச்சு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் கொஞ்சம் போல் ஹனி போட்டிருக்கேன். ஒரு 2-3 ஸ்பூன் ஹனி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஹெல்த்தியானது. ஸ்வீட்டுனாலும் 1 ஸ்பூன் டெய்லி சாப்பிட்டா ஹெல்த்துக்கு நல்லது. வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.